ஒரு நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வாட்டர் ஹீட்டர் தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கறது மூலமாக 1000 ருபீஸ்லேருந்து 3000 ருபீஸ் வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ண முடியும். ஒரு நல்ல ஒரு வாட்டர் ஹீட்டரையும் வாங்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு பெய்ட் ப்ரொமோஷனோ இல்லை ஒரு அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கோ கிடையாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் இப்போ அமேசான் ஹோம் பேஜில் இருக்கேன். அந்த அமேசான் ஹோம் பேஜில் பெஸ்ட் 25 லிட்டர்ஸ் வாட்டர் ஹீட்டர்னு நான் டைப் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டர் ஹீட்டர்ஸ் லிஸ்ட் ஆகும். ஆக்சுவலாக நீங்கள் அமேசானில் காட்டுற இந்த வாட்டர் ஹீட்டர் ப்ரைஸுக்கும் நேரில் நீங்கள் போய் ஷாப்பில் கேட்குற வாட்டர் ஹீட்டர் இதே பிராண்டுக்கு நீங்கள் கேட்டால் கூட அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 800 to 1000 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அதை சேவ் பண்ணலாம் அமேசானில் ஆர்டர் பண்ணுறது மூலமாக. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின ஒரு வாட்டர் ஹீட்டரை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி நான் அதை வாங்கி 5 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல், ஒரு நாய்ஸ் கூட இல்லாமல், ஹீட்டிங் நாய்ஸ் கூட இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ப்ராடக்டாக நான் இந்த கிராம்ப்டன் அர்னோ நியோ, முன்னாடி இது கிராம்ப்டன் அமிகாவாக இருந்துச்சு, நான் அப்போ வாங்கினேன். இப்போ அது கிராம்ப்டன் அர்னோ நியோன்னு இருக்குது. 25 லிட்டர்ஸ் வாட்டர் ஹீட்டர். பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து வெறும் 6395 தான். இது வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர், இன்ஸ்டன்ட் கீசர் கிடையாது. இன்ஸ்டன்ட் கீசர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்ஸ்டன்ட் கீசர் வந்து உங்களுக்கு தனியாக வந்து ஹீட் பண்ணி கொடுக்கும், ஸ்டோரேஜ் பண்ணாது. பட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜும் பண்ணி ஹீட்டாகவே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு உங்களுக்கு தனியாக கொடுக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் 25 லிட்டர்ஸ் வாட்டர் ஹீட்டர் 6395 தான். இது பார்த்தீங்கன்னா 28,000க்கு மேலே இருக்கிற மக்கள் வாங்கியிருக்காங்க. நியர்லி 4 ஸ்டார் ரேட்டிங்ஸ் இருக்குது. ஸோ இதை நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை. ஸோ இதை நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருந்தீங்கன்னா அதோடைய ப்ராடக்ட் ரிவ்யூவை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இந்த மாதிரி மணி சேவிங் ப்ராடக்ட்ஸ், மணி சேவிங் ஐடியாஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட SatzSangu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.